ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சைலன்சர் வந்து ஸ்லோ ஸ்பீடில் வெடிக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸலேட்டர் முறுக்கிட்டு ரன்னிங்கில் விட்டோம்னா ஸ்லோ ஸ்பீடில் டப்புன்னு வெடிக்கும். அதுக்கு வந்து நாம் என்னென்ன பண்ணால் அந்த ப்ராப்ளம் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பார்க் ப்ளக் போயிடுச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் வரும். அண்ட் தென் செகண்ட் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா கார்பரேட்டர்லேருந்து ஏர் ஃபியூயல் மிக்சர் போகுது இல்லையா, அந்த ஏர் ஃபியூயல் மிக்சரில் வந்து ரிச் மிக்சராக போச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஸ்பார்க் ப்ளக் வந்து சீக்கிரமாக போயிடும். ஸ்பார்க் ப்ளக் வந்து ஒரு 10,000 கிலோமீட்டருக்கு மேலே ஓடிடுச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வரும். ஸோ இந்த இடத்துக்கெல்லாம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஸ்பார்க் ப்ளக்கை கழட்டி செக் பண்ணுவோம். இதுதான் அந்த ஸ்பார்க் ப்ளக்கு. இது பார்த்திங்கன்னா சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்பன் கண்டென்ட் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அண்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி போடணும். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணுவோம். அண்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ளியரன்ஸ் கரெக்டாக இருக்குதுன்னு பாருங்கள். அந்த கேப் இருக்குல்ல, சென்டரில் இருக்கிறது வந்து எலக்ட்ரோடுன்னு சொல்லுவாங்க. எலக்ட்ரோடுக்கும் அந்த பின்னுக்கு இருக்கிற கேப் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு இருக்கா அப்படின்னு வந்து பார்த்துங்க. இது வந்து நம்ம ப்ளக்கோட ஹோல்ட்ரு, இது நல்லா தான் இருக்குது, அதுவும் செக் பண்ணிக்கோங்க. தென் நம்ம வந்து இப்போ வந்து இதில் ஃபார்ம் ஆகிருக்கிற இந்த கார்பன் கண்டென்ட் வந்து ரிமூவ் பண்ணலாம், க்ளீன் பண்ணி எடுப்போம். பெட்ரோல் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். நான் வந்து கார்பரேட்டரில் இருக்கிற இந்த ஓவர்ஃப்ளோ வால்வ் ஓப்பன் பண்ணி பெட்ரோல் எடுத்து இந்த ஸ்பார்க் ப்ளக்கை வந்து நான் க்ளீன் பண்ண போகிறேன். ஓகே, அவ்வளோதான், க்ளீன் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா மறுபடியும் அதே மாதிரி இந்த இன்ஜினில் வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த ஸ்பார்க் ப்ளக் ஹோல்டரை வந்து நல்லா இன்சர்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக இன்சர்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 200 கிலோமீட்டர்ஸ் கழித்து மறுபடியும் வந்து ஸ்பார்க் ப்ளக் கழட்டி செக் பண்ணுங்கள். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கப்புறம் மறுபடியும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கறி கட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஃபியூயல் ரேஷியோ வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ரிச் மிக்சரில் போச்சுன்னா அடிக்கடி அந்த மாதிரி கறி கட்டும், அதுக்காகத்தான். ஸ்லோ ஸ்பீடில் எக்ஸலேட்டர் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த நாக்கிங் சவுண்டு வந்துச்சுன்னா மட்டும்தான் இந்த மெத்தேடு. அதர்வைஸ் நீங்கள் வந்து ரன்னிங்கில் வந்து நாக்கிங் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஹெட்டு தான் செக் பண்ணணும், வால்வெல்லாம் செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.